ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம SPP சில்கோட குட்டீஸ் சுட்டீஸ் கலெக்ஷன். இந்த தீபாவளிக்கு உங்க வீட்டு குட்டீஸ் சுட்டீஸ்க்கு தகுந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதுல இப்ப நீங்க பாக்குற இந்த கலெக்ஷன் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 499க்கு 2 பீஸ் எடுத்துக்கலாம் தெரியுமா? இல்ல நீங்க ஒரு பீஸ் போதும் அப்படின்னா 325க்கு எடுத்துக்கலாம். இதுல வெறும் ஃப்ராக் கலெக்ஷன் மட்டும் இல்லாம டிஃபரெண்டான பேட்டர்ன்ல அழகழகான கியூட்டான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. முக்கியமா நீங்க பாக்குறது எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கம்ஃபர்ட்டான சாஃப்ட் காட்டன் கலெக்ஷன். இது மட்டும் இல்லங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே என்னோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம SPP சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குங்க. ஆன்லைன் கார்டு நம்பர் வீடியோ மேல இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட ஆஃபர் கண்டிப்பா வரவே வராது. இது எல்லாமே ஆஃபர்ல இருக்க கலெக்ஷன்ஸ். கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த தீபாவளிக்கு SPP சேல்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும்